ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கிளாஸ் டி பவர் ஆம்பிளிஃபையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பாக்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த போர்டோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த போர்டோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. இந்த போர்டோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸு, சப்வூஃபருக்கு 100 வாட்ஸு, ரைட் லெஃப்ட் சேனலுக்கு 100 வாட்ஸு, மொத்தம் 200 வாட்ஸு. அதாவது இந்த போர்டில் 2 ஐசி இருக்குது. ஒரு ஐசியோட வாட்ஸ் வந்து 100 வாட்ஸு, இன்னொரு ஐசியோட வாட்ஸ் வந்து 100 வாட்ஸு, டோட்டல் 200 வாட்ஸு. ஒரு ஐசி வந்து ஃபுல்லாக சப்வூஃபருக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஐசியை ஸ்டீரியோவை கன்வெர்ட் பண்ணி 50 வாட்ஸ் வந்து ரைட் சேனலுக்கும் இன்னொரு 50 வாட்ஸு லெஃப்ட் சேனலுக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஐசி வந்து அதிகமாக ஹீட் ஆகாது. ஸோ ரொம்ப ஹீட் ஆகுமோன்ற பயம் வந்து உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் நார்மலாக நம்ம மொபைல் ஹீட் ஆகிற லெவலுக்கு தான் இந்த ஐசி வந்து ஹீட் ஆகும். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் ப்ளே பண்ணாலும் போர்டு வந்து ஹீட் ஆகாது. இந்த போர்டோட ஸ்பெஷாலிட்டி தான். இந்த போர்டோட கனெக்டிவிட்டின்னு பார்த்தா 2 ஆப்ஷன் தான். ஒன்று ப்ளூடூத்து, ரெண்டாவது வந்து ஆக்ஸ் இன்புட்டு. ப்ளூடூத் வந்து நல்லா ஸ்பீடாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, உடனே கனெக்ட் ஆகிடுது. ஆக்ஸ் இன்புட் வந்து உங்கள் டிவிலேருந்து ஆக்ஸ் இன்புட் கொடுத்துக்கலாம், இல்லை மொபைல்லேருந்தும் ஆக்ஸ் இன்புட்டாகவும் கொடுக்கலாம். 2 இன்புட் தான் இந்த போர்டில் இருந்து இருக்குது. இந்த போர்டுக்கு வந்து பவர் சப்ளை வந்து எந்த டிசி அடாப்டர் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மினிமம் 12 வோல்டேஜ் இருக்கணும். 12 வோல்டேஜ்லேருந்து 24 வோல்டேஜ் வரைக்கும் நீங்கள் எந்த அடாப்டர் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 24 வோல்டேஜுக்கு மேலே வந்து தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் 24 வோல்டேஜ் தான், மினிமம் வந்து 12 வோல்டேஜ். இதுக்குள்ளே நீங்கள் எந்த அடாப்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்பு, நான் வந்து டாடா ஸ்கை அடாப்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படி எந்த அடாப்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செல்லரோட ஸ்பெசிஃபிகேஷன்லேயும் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயிலும் மென்ஷன் பண்ணவே இல்லை. யூடியூப்லேயும் நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டேன். ட்ரான்ஸ்ஃபார்மர் யாரும் யூஸ் பண்ணி பார்க்கவே இல்லை. அடாப்டர் தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கு ரிஸ்க்குன்ட்டு நானும் அடாப்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி ஒரு ஐடியா எனக்கு இல்லை. அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று, இந்த வீடியோவில் நான் ஆடியோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு 2 போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு போர்டு நான் வாங்கும்போது அதில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது. என்னென்னா சப்வூஃபர் வந்து சரியாக ப்ளே ஆகவே இல்லை, விட்டு விட்டு ப்ளே ஆகிட்டே இருந்தது. ஆனால் ஸ்பீக்கர் ரைட் லெஃப்ட் சேனல் வந்து நல்லா ப்ளே ஆச்சு. அதில் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. இதை வந்து நான் செல்லர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அதுக்கு செல்லர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 500 ரூபா பே பண்ணுங்கள், ஷிப்பிங் சார்ஜ் மட்டும், நான் வேறு ஒரு போர்டு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு கம்மியாக அவங்க நான் ஃப்ரீயாக கேட்டு பார்த்தேன், அவங்க ஒத்துக்கவே இல்லை. சரி வழியில் நானும் 500 ரூபா பே பண்ணினேன். அப்புறம் இன்னொரு போர்டு அனுப்புனாங்க. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு போர்டு வந்து 13 டேஸ்லேயே வந்துருச்சு. ஆனால் செகண்ட் போர்டு வரதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சு. ஓகே, செகண்ட் போர்டாவது நல்லாயிருக்கும்னு நினச்சி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவன் வேணும்னு சதி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். செகண்ட் போர்டில் பார்த்தா சப்வூஃபர் நல்லா இருந்தது, ஆனால் ரைட் லெஃப்ட் சேனல் வந்து அதே மாதிரி விட்டு விட்டு ப்ளே ஆகிட்டே இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்குள்ளே இந்த கொரோனா வந்ததுனால எதுவும் கான்டாக்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ நான் 2யும் மெர்ஜ் பண்ணிவிட்டு சப்வூஃபர் நல்லா இருக்குதா சப்வூஃபர் யூஸ் பண்ணிக்கிட்டேன், ஸ்பீக்கர் நல்லா இருக்குதா ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணி 2யும் மெர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நான் ஆடியோ டெஸ்ட் பண்ணும்போது உங்கள் வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரியும். சரி வாங்க நம்ம ஆடியோ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பவர் சப்ளை டிசி அடாப்டரு. இது வந்து ஆக்சுவலாக டாடா ஸ்கை ஓடுது. இதை வந்து இப்போ நான் இதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் இதுக்குன்னு தனியாக ஒரு பவர் சப்ளையை வாங்கியிருந்தேன். அந்த பவர் சப்ளை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. வீட்டில் பவர் சப்ளை கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி இது ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இது வந்து 24 வோல்டேஜ் 6 ஆம்பியரு. ஸோ இப்போ இது ஒர்க் ஆகலை. இதை வச்சு இப்போ என்னால் டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ நான் டாடா ஸ்கையோட பவர் அடாப்டரை யூஸ் பண்ண போகிறேன். இதோட பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்டேஜ் 2 ஆம்பியரு. அப்படின்னா இதோட டோட்டல் பவர் அவுட்புட் வந்து 24 வாட்ஸு. இது 24 வாட்ஸ் தான். ஆனால் போர்டுக்கு வந்து நமக்கு தேவையான பவர் சப்ளை வந்து 200 வாட்ஸ் வேணும். இப்போ செக் பண்ணுறதுக்காக சும்மா இப்போ லோ வாட்ஸை வச்சு செக் பண்ண போகிறேன். வாங்க சவுண்டு எப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நான் யூஸ் பண்ணுற இப்போ ஸ்பீக்கரு. இது வந்து பழைய ஹோம் தேட்டரோட சின்ன ஸ்பீக்கர் தான். 3 வாட்ஸ் அந்த ஸ்பீக்கரோட பவர் ஆகும்.
ஆனால் நம்ம 50 வாட்ஸ் வரைக்கும் நம்ம ஸ்பீக்கர் ரைட் லெஃப்ட் சேனலுக்கு மட்டும் 50 வாட்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது 8 இன்ச் வரைக்கும் நீங்கள் ஸ்பீக்கருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற பழைய ஹோம் தேட்டரோட ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ணுறேன். இது ரைட்டுக்கும் இது லெஃப்ட்டுக்கும் 2 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து 8 இன்ச் வரைக்கும் எந்த ஸ்பீக்கராலும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட இருக்க சப்வூஃபர் வந்து டைனிட்டி. இது வந்து 10 இன்ச்சு 10 இன்ச்சு இது டைனிட்டி சப்வூஃபரு. இது வந்து நான் தனியாக செப்பரேட்டாக வாங்கினேன். இதோட விலை வந்து நான் ஸ்பீக்கர் தனியாக வாங்கினேன், பாக்ஸ் வந்து தனியாக வாங்கியிருந்தேன். சப்வூஃபர் மட்டும் 1000 ரூபீஸ் சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். 1000 ரூபீஸ் 100 ரூபீஸ் எவ்வளோ வந்தது. பாக்ஸ் வந்து 1600 1500 அந்த ரேஞ்சில் இருந்தது. டோட்டலாக வந்து 2800 அந்த மாதிரி சப்வூஃபரும் இந்த பாக்ஸும் சேர்த்து 2800, கிட்டத்தட்ட 3000 வச்சுங்களேன். அந்த ரேஞ்சில் இதோட மதிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து நான் போர்டு வந்து நான் சொன்ன போர்டு பவர் ஆம்பு போர்டு வந்து இந்த போர்டு தான். இந்த போர்டு நான் வந்து நானாக வந்து பாக்ஸ்குள்ளே வச்சு அசம்பிள் பண்ணிட்டேன். ஸோ அது வெளியில் இருந்தால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்றதுக்காக பாக்ஸ்குள்ளே வச்சுட்டேன். நான் 2 போர்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு போர்டு வந்து ஸ்பீக்கருக்கும், செகண்ட் கீழே இருக்கிற போர்டு வந்து சப்வூஃபருக்கும் யூஸ் பண்ணுறேன். இது பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து பவர் சப்ளை கொடுத்தோன்னா ரெண்டுக்குமே ஒரே பவர் சப்ளை தான். நீங்கள் ஒன்றில் பவர் சப்ளை கொடுத்தாலும் எனக்கு ரெண்டுக்குமே பவர் சப்ளை வந்துடும். அப்புறம் இது வந்து ஸ்பீக்கர் அவுட்டு, 2 லைன் ஸ்பீக்கருக்கு அவுட்டு எடுத்துருக்கேன். அப்புறம் இது வந்து ஆடியோ அவுட்டு வந்து நானாக மேனுவலாக எடுத்துருக்கேன். ஆடியோ அவுட் எடுத்து இங்கே வந்து நான் இன்புட் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஏன்னா ப்ளூடூத் வந்து எதாவது ஒன்று தான் கனெக்ட் பண்ண முடியும். ஆனால் நான் ஸ்பீக்கர் அவுட்புட் எடுக்கிறதுல நான் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணினாலும் ஆட்டோமேட்டிக்காக அவுட் வந்து இதில் போகிற மாதிரி வச்சுருவேன். இதில் ஆக்ஸ் இன்புட் கொடுத்துட்டேன்னா சப்வூஃபர் வந்து ப்ளே ஆகிரும். இந்த மாதிரி நானாக வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மாஸ்டர் வால்யூம்னா 2 சப்வூஃபருக்கு சேர்த்து இந்த இதுதான் மாஸ்டர் வால்யூமாக இருக்கும். ஏன்னா நம்ம இதிலேருந்து அவுட்புட் எடுத்துட்டு ஆடியோ அவுட்புட் இந்த போர்டுலேருந்து எடுத்ததுனால மாஸ்டர் வால்யூம் வந்து இந்த தான் இருக்கும். நீங்கள் இந்த இதிலே வால்யூம் வச்சா தான் இங்கே சப்வூஃபரே ப்ளே ஆகும். இதில் சப்போஸ் வால்யூம் ஃபுல்லாக நான் கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னா அங்கே சப்வூஃபரும் வால்யூம் சுத்தமாக ஆகிரும். இதில் வால்யூம் வச்சா தான் நம்ம சப்வூஃபர் வால்யூம் வந்து வைக்க முடியும். ஏன்னா அவுட்புட் வந்து நான் இதிலேருந்து எடுத்திருக்கேன். இதே 2 சேம் போர்டு தான். நான் 2 போர்டு யூஸ் பண்ணுறதுனால சவுண்டு வந்து அதிகமாக இருக்கோ அப்படின்ற டவுட் எதுவும் உங்களுக்கு வேணாம். ஒரு போர்டு யூஸ் பண்ணாலும் இதே வால்யூம் தான் இருக்கும். நான் தனித்தனியாக ஒரு போர்டில் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு போர்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு போர்டு வாங்கினாலும் இதே சவுண்டு தான் இருக்கும். இதில் உங்களுக்கு டவுட் வேணாம். சரி வாங்க, இப்போ நம்ம ஆம்பு எப்படி ப்ளே ஆகுதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சவுண்டு வருது. இந்த சவுண்டு வந்து நான் 12 வோல்டேஜை யூஸ் பண்ணும்போது இந்த சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதே நான் அந்த ரிப்பேர் போன அந்த 24 வோல்டேஜ் யூஸ் பண்ணும்போது டிப்புன்னு ஒரே ஒரு சவுண்டு தான் வந்தது. இப்போ வந்து சாங் ப்ளே பண்ணுறேன். சாங் ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஓகே, இங்கே வந்து நான் வால்யூம் வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுருக்கேன். ப்ளே ஆகுது. இப்போ ப்ளூடூத் வால்யூம் வந்து இதில் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபுல்லாக தான் இருக்குது. இது வந்து ஸ்பீக்கர் வால்யூமு, இது சப்வூஃபரு ரெண்டும். ஸோ இதுக்கு இந்த இதில் சப்வூஃபர் யூஸ் பண்ணலை. ஸோ இந்த 2 வால்யூம் வந்து தேவையில்லை. இது வந்து ஸ்பீக்கர் வால்யூமு, இது வந்து ட்ரிபிள். இப்போ வந்து சப்வூஃபர் ப்ளே ஆகலை, ஸ்பீக்கர் மட்டும்தான் ப்ளே ஆச்சு.
சப்வூஃபர் வந்து ப்ளே ஆனோம்னா கீழே வந்து நான் ஆக்ஸ் இன்புட் வந்து ப்ரெஸ் பண்ணணும். இப்போ வந்து ஆக்ஸ் இன்புட் ப்ரெஸ் பண்ணுறேன். இது வந்து சப் வால்யூமு, இது வந்து சப்பு ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு லெவலாக வைங்க. இப்போ அதை ஃபுல்லாக வைக்காதீங்க, ரொம்ப உருமுற மாதிரி இருக்கும். இப்போ இப்போ சப்பு ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு லைட்டாகவே வச்சுக்கோங்க. இதில் ஒரு 90% வந்து வால்யூம் வந்து நான் சப்பு வால்யூம் வந்து ஒரு 90% வச்சுருக்கேன். ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு 30-40% வச்சுருக்கேன். இப்போ வந்து வால்யூம் வைக்கிறேன். ப்ளே ஆகலை, இன்னும் கனெக்ட் ஆகலை நினைக்கிறேன். கனெக்ட் ஆகிடுச்சு. ஆக்ஷன் புட்டு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இது கேட்கும்போது ஹெட்செட் போட்டு கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியர் சவுண்டு வந்து சப்வூஃபரோட கிளியர் சவுண்டை நீங்கள் வந்து உணர முடியும். சவுண்டு எப்படி இருந்துச்சு நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சவுண்டு வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து போதுமானதாகவே இருந்தது. இந்த சவுண்டே என்ன வீட்டுக்குள்ள வந்து ஃபுல் சவுண்ட் வால்யூம் வந்து வைக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து சவுண்டு வந்து நல்லாவே இருக்குது. அதுவும் இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து 12 வோல்டேஜ் தான்.
12 வோல்டேஜில் 2 ஆம்பியர் 24 வாட்ஸ் தான். இப்போ ப்ளே ஆனது வந்து வெறும் 24 வாட்ஸ் தான். இன்னும் இந்த போர்டுக்கு வந்து தேவை பவர் சப்ளை தேவை வந்து 200 வாட்ஸ் வரைக்கும் நான் பவர் சப்ளை பண்ணலாம். இப்போ வெறும் 24 வாட்ஸ்லேயும் இவ்வளோ சவுண்டு வந்ததுன்னா பார்த்துங்க. இன்னும் நீங்கள் வோல்டேஜ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது இன்னும் பேஸ் வந்து டீப் பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். சவுண்ட் குவாலிட்டியும் இன்னும் தெளிவாக வந்து நல்லா போல்டாக இருக்கும். சவுண்டு வந்து நல்லா போல்டாக இருக்கும், நல்லா டீப்பாக இருக்கும். வால்யூமும் நீங்கள் 8 இன்ச் வரைக்கும் வந்து ஸ்பீக்கர் வந்து 8 இன்ச் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். சப்வூஃபர் வந்து நீங்கள் 10 இன்ச் வந்து இதுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். 8 இன்ச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 12 இன்ச்சு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 இன்ச் யூஸ் பண்ணலாம். ஆனால் 10 இன்ச்சு வந்து இதுக்கு பொருத்தமானதாக இருக்கும். 12 இன்ச்சு சப்வூஃபர் வந்து இந்த போர்டுக்கு வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா 8 இன்ச் 10 இன்ச்சு யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா 8 இன்ச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த போர்டு ப்ராப்ளம் தவிர மற்ற எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. அதுவும் அந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு இருந்தது, அதே மாதிரி எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. மற்றபடி இந்த போர்டு வந்து நல்லாயிருக்கு. வேணும்னா கண்டிப்பாக வாங்கலாம். இது வந்து அலி எக்ஸ்பிரஸில் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. நெகட்டிவ்னு சொன்னால் இந்த போர்டில் வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டன் வந்து இல்லை. அப்புறம் வந்து இது சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா சர்வீஸ் பண்ணுறது கூட இந்தியாவில் வந்து இதில் சர்வீஸ் பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு பொருளும் கலட்டி மாட்டுற மாதிரி எந்த ஒரு பார்ட்ஸுமே இந்த போர்டில் இல்லை. ஸோ அது ஒரு நெகட்டிவ். மற்றபடி அவ்வளோ வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.